கிளாஸ் கோடு தான் பார்க்க போகிறோம். அது என்ன கிளாஸ் கோடு நீங்களே பார்த்துக்கோங்க. நம்ம கிளாஸ் கோடு எப்படிலாம் ஹெட் அடிக்கிறோம் இது அடிக்கிறோம்னா நீங்களே கமெண்ட் பண்ணிடுங்க. எப்படி நல்லா இருக்கா நல்லா இல்லைனா அதையும் பார்த்து சொல்லுங்கள். கமெண்டில் ஃபுல்லாமே கரெக்டாக சொல்லுங்கள் என்னென்ன இருக்கோ. அது இல்லாமல் டெய்லியும் கிவ் அவே பேக் இருக்குது. யார் யாருக்கு டெய்லி 50 டைமண்ட் வேணுமா, டெய்லி நான் போடுற வீடியோக்கெல்லாம் ஒரு லைக்கை போட்டு விட்ருங்க, கமெண்டும் பண்ணுங்கள். ஐடியோடு உங்கள் கமெண்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு கிவ் அவே கிடைக்கும். 50 டைமண்ட் டெய்லியும் கிடைக்கும். நம்பலையா, ஒரு வாட்டி உங்கள் ஐடியை ஒரு வாட்டி கொடுத்து பாருங்கள், கமெண்டில் கொடுக்குங்க. அடுத்து 50 டைமண்ட் உங்கள் ஐடியில் இருக்கும். அல்லாமல் இந்த கிளாஸ் கார்டு எப்படி இருக்குன்னு கமெண்டில் மறக்காமல் சொல்லுங்கள். சரி, இந்த கிளாஸ் கார்டுக்குள்ளே போகலாம் வாங்க. வாங்க இந்த கிளாஸ் கார்டுக்குள்ளே போயாச்சு. யோ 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 என்னடா நெட்டு கனெக்ஷன் கம்மியாக இருக்குது. இங்கே ஒருத்தர் அமௌண்ட்டை போட்டுக்கிறீங்க, எங்களா வச்சுருக்கீங்க. ஐயோ வாங்கடா வாங்கடா வாங்கடா, டக்குன்னு வாங்கடா பார்ப்போம். ஒரு அடிக்கணும்னு தான்டா ஆர்வமாக இருக்குது. வாங்கடா, நான் வந்துட்டே வேண்டாம் ஒருத்தவன். வாடா, ஒரு ட்ராக் கூட மண்டேலே விழுக மாட்டேங்குது. வாங்கடா வாங்கடா, எங்கடி ஓடுற? வாடி, நீ சிக்காமையா பெறுவ? நீ சிக்காம ஐயோ என்ன ஃபிஸ்ட்டு ஆகிடுச்சு. வாடா, நீ சிக்குவிட, உன்னை ஃபிஸ்ட்லேயே முடிக்கிறேன்டா. ஐயா சூப்பரா கிடச்சிருச்சு. நீ செத்துட்டடி. அடிக்கிறாங்கடா. போச்சு போச்சு, ஓடிடுறா ஓடிடுறா ஓடிடுறா. அப்போ அடி போயாச்சு. மடிக்கிட்டு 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 சுற்றிடுறா. ஐயோ சுற்றியாச்சு. என்ன ஒருத்தவன் தான் இருக்கான், அவன் என்ன எலிமினேட்டட் ஆயாச்சு ஒருத்தவன். சரி தம்பி, ஓ அங்கே அடிக்கிறியா? முடிச்சுடாங்களே. சரி ஓகே, டிண்டக். சரி வாங்க அடுத்த மேட்ச் பார்க்கலாம். ஓ ஓ ஓ ஓ நம்ம டோம்சன் எப்படி மண்டேலே கொடுக்குறோம் நீங்கள் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணணும். டோம்சன் நம்ம கண்டிப்பாக மண்டேலே விழுவோம். நீங்களே பார்த்துட்டு பேசுங்க. வீடியோ எடுத்துக்கிட்டே தான் பேசுகிறேன். அது விழுகுமான்னு தெரியல, கொஞ்சம் பாருங்கள். விழுகும் அதெல்லாம் கண்டிப்பாக. நம்ம கையில் தானே இருக்குது, பார்த்துக்குறோம். ஓ ஓ பாடி சுட்டாம இருக்குது, சாப்பிட இருக்குது. ஏன்டா ப்ளூ வாழ போகிற நீ? வேஸ்ட்டா? சரி ஒரு வேஸ்ட்டம். இன்னும் இங்கே ஒருத்தர் இருக்காரே. ஓய் வாங்கடா வாங்கடா வாங்கடா. ஐயோ மண்டேலே உள்ளையே. சரி பார்த்துக்குறோம், அடுத்த மேட்ச் என்ன மேட்ச் இருக்கே. ஐயோ டே எங்கே இதில் அடிச்ச? பாவம் கிடையாதா? வாங்கடா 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 டக்குன்னு வாங்கடா. சூப்பர். நான் அதுக்குள்ளே 2 மேட்ச் ஜெயிக்க விட்டாங்க. சரி ஓகே. சரி பார்ப்போம் என்னப்பா இன்னும் எக்ஸ்ட்ரா அடிக்கிறேன்னு சொன்னேன். என்ன விழுகணும்னு பார்ப்போம். ஐயோ பார்ப்போம், எனக்கே கொஞ்சம் சந்தேகமாக தான் இருக்கா விழுகுமான்னு. சரி பார்த்துக்குருவோம், விழுகிறது விழுகட்டும். விழுக போகிறா. ஐயோ ப்ளூ பால் எடுக்க மாட்டேன். சரி ஓகே கட்டி விடு. நம்ம அடுத்து உங்களுக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் நிறையா வந்தால் அடுத்த வீடியோ போடலாம். லைக்கும் நிறையா வந்தால். கமெண்டு தாங்க எனக்கு முக்கியம். கமெண்டு மட்டும் நிறையா வந்துச்சுன்னா உங்களுக்கு வீடியோ போட்டுக்கிட்டே இருக்கேன். கிவ் அவேவும் நிறையா விடுறேன். உங்களுக்கு டாப் அப் அப்படி எப்படி ஃப்ரீயாக டாப் அப் பண்ணுறதுக்கு ஆப்பு கூட சொல்லித்தரேன். அதுக்கெல்லாம் நீங்கள் கமெண்டில் தான் இருக்குது. நீங்கள் கமெண்ட் பண்ணுறது என்னடா அதுக்குள்ளே அடிச்சுக்கிட்டே இருக்காங்க. ஆஃப்லைன் பிளேயரா? அடிக்காதடா. எங்கடா இருக்கா? இப்போ என்னடா அவங்க ஆக்ட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. ஒரு கில் அடிக்க விடுங்கடா. ஒரு கில் அடிக்க விட மாட்டீங்க எங்கடா நீங்கள்? போடு ஒரு லாக்கு. இங்கடா இருக்கேன், இங்கடா இருக்கீங்க, இங்கடா இருக்கீங்க. இன்னும் அங்கிட்டு தெரிஞ்சுக்கிறீங்களா? வாங்க லைஃப்பை கொடுத்துருவோம். பையன் பாவத்தை கில் அடிச்சிடாதா பொல்ல, எனக்கு ஒரு கில்லு மிச்சம் வையிடா. இதாக தான் இருக்கியா தலைவா? வாங்கடா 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 வாங்கடா. ஐயோ வாடா வாடா வாடா. என்ன விழுகவே மாட்டேங்குது பொறு. ஐயோ சரி, நம்ம மட்டும் கில்லே அடிக்க முடியல. என்ன தான் ஆனாலும் ஐயோ
சரி அடுத்த மேட்ச் பார்த்துக்கலாம். ஐயோ கடைசி மேட்ச்சு போடு, நம்மளுக்கு மேலே போட்டு போயிட போகிறாங்க. ஐயோ பாடி சுட்டா முறுக்கு சாப்பிடத்தான் இருக்கு. யோ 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 ஐயோ க்ளூவால் வந்துருச்சு. க்ளூவால் வேஸ்ட்டாக போச்சுடானுண்ணா. க்ளூவால் வேஸ்ட்டாக போச்சு. ஐயோ விழுக மாட்டேங்குதே மண்டையில். ஏய் அதுதான் ஓசிக்கில் அடித்து விடாதே போடு. ஏய் ஓசிக்கில் அடிக்கிறீங்க. ஓய் என்னடா பண்ணாவ என்ன லாக் ஆகிடே. ஐயோப்பா ரிவ்யூ ஐயோ போயிடுச்சு. சரி நம்ம பையன் இருக்காங்க, ஒரு இது கூட அடிக்கலை நம்ம. சரி கழட்டி விடு, பார்த்துக்கலாம். ஓய் சூப்பர், 2 பேர் இருக்காங்க, எப்படி முடிச்சிடுவோம்? சரி பார்ப்போம், ஒரு லைக்கை போட்டு விடுவோம். ஃபுல்லாகவே லைக்கை போட்டிருக்காங்க. யோ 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 இவங்க எப்போ முடிக்க போகிறாங்க? ஏன் முடிச்சிருங்கடா. அடுத்த மேட்ச் பார்த்துக்குறோம். முடிச்சிருங்கடா. இவ்வளோ தூக்கி போட்டு பந்தாடிருங்கடா. இவ்வளோ தூக்கி போட்டு ஏன் டெவில் கீயா? என்னடா ஐடி டெவில் கீ 3146C ஐடியா போகிற ஐடியா. கொடுத்துருங்கடா, மண்டையிலே விடுங்கடா. என்னப்பா கிறுக்கு மாதிரி இருக்கா? ஏய் ஓடு போய் அடிக்கப்பா. ஒரு டியோவே இருக்குது, என்னதான் நிற்க முடிப்பேன்னு பார்ப்போமே. ஓஹோ பாட்டி சுட்டா முறுக்கு சாப்பிடத்தான் இருக்கு. ஆனால் எனக்கு இல்லை. என்ன அடிச்சு போட்டா? ஐயோ போச்சு. டெவில் கீ முடிஞ்சிருச்சு சீனு. இந்த மேட்ச்சில் தாங்க இந்த தோம்சன் மண்டையில் விழுகலையா பார்த்துக்கலாம். நம்மளுக்கு 2 புல்லட்லாம் வராது, டசடிக்கில் வேணால் வரும். ஆனால் வீடியோ எடுக்கும்போது விழுக மாட்டேங்குது. ஏதாவது ரூம் மேட்ச் இருந்தால் அடுத்து வீடியோ எடுத்து போட்டு வந்தேன். அப்போ நீங்கள் மறக்காமல் பார்த்து வீடியோ எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். சரி வாங்களாடே, வாடா டக்குன்னு வாங்கடா. 2 கில் தான் நிற்கிறேன், என்ன கூட்டிட்டாங்க கில்லில். இந்த வராங்கடா, வாங்கடா. போடு. ஏய் என்னடா நூபு, என்ன நூபு இப்படி அடிச்சுக்கிருக்கு? ஏய் நூபு என்னப்பா அது இந்த அடி அடிக்கிறாங்க? ஏய் என்ன இந்த அடி அடிக்கிறாடே? ரிவ்யூ கொடுறா, ரிவ்யூ பாடி சூப்பரா ரிவ்யூ குரா. ஐயோ டே ரிவ்யூ சூப்பரா நீ ரிவ்யூ கொடுத்தனாலும் நீ நல்லவன்டா. புறா. ஐயோ என்னடா நம்மளுக்கு 1 கிலோ கூட மிச்சமாக மாட்டேங்குது. வெறும் 2 கிலோ. ஓஹோ வெறும் 2 தோசை என்ன பண்ணலாம்? சரி கில்லு தான் முக்கியம் நம்மளுக்கு. அதே 2 கில்லு தானே வருது. சரி இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக்கை மட்டும் தட்டி விட்டுருங்க, ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஓகே இதே வீடியோவில் உங்களுக்கு சந்திக்கிறேன். பாய். வெளியே போக மாட்டேங்குது. ஓய் வா. ஓய் என்னப்பா வர மாட்டேங்குது. வந்துருச்சுப்பா. இந்த ஆஃப் பண்ணிடுவோம்.